ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம வேல் பிராண்ட் ஆணி இருக்குல்ல, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேச போகிறோம். இப்போ இது 2 இன்ச்சு ஆணி இருக்குது, 1.5 இன்ச் ஆணி இருக்குது. இது நம்ம 710 கேரட் பிளைவுட் இருக்குல்ல, அதில் அடித்து பார்ப்போம் வளையுது இல்லையா, எப்படி ஃபினிஷிங் இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னா அப்படிங்க. இதை நீங்கள் பார்க்கலாம், 2 இன்ச்சு ஆணி நல்லா இருக்குது. இது 1.5 இன்ச்சு இருந்தது, அதுவும் நல்லா போயிடுச்சு. ஆணி கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது இது குவாலிட்டி. அதுக்கப்புறம் இது எல்லா அரை இன்ச்சு பேக்கெட், அரை கேஜி பேக்கெட்டில் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், எல்லா 500 கிராம் பேக்கெட்ஸில் இருக்கும். இது நம்ம பேக்கெட்ஸ் ரொம்ப நல்லா இது பண்ணியிருக்காங்க. இது நம்ம வெஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். ஃபுல்லாக ஆணி இதுக்குள்ளே நம்ம வச்சு கொஞ்சம் பிரிச்சுட்டு ஓப்பன் பண்ணி ஒர்க்கு செய்யலாம், வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இது கம்பெனிலேருந்து ரொம்ப நல்லா இது பண்ணியிருக்காங்க. அரை இன்ச் பேக்கெட் எல்லாம் 2 இன்ச் ஆணி, 1 இன்ச் ஆணி, 1.5 இன்ச் ஆணி எல்லாம் தனியாக பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அதை கொஞ்சம் பார்த்தா ரொம்ப பெட்டராக இருக்குது. நம்ம வாங்குற பேருக்கு தேவை அளவுக்கு நம்ம ஆணி வாங்கலாம், வேஸ்ட் பண்ணாமல் இருக்கும். அவ்வளோதான், இதை பற்றி நம்ம பேசினோம். வணக்கம், நன்றி.